வெளிய போய் எப்படி இருக்கு பார்க்கலாமா? ஸ்லைடிங் பண்ண முடியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சர்வேஷ் சஃபாரி. நான் உங்க சர்வேஷ். இன்னைக்கு இங்க மினசோட்டால ஸ்னோ ஸ்டார்ம். இந்த சீசன்லயே இதான் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ஸ்டார்ம். 8 to 12 inches ஆஃப் ஸ்னோ அக்யூமுலேட் ஆகும்னு ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால தான் இங்க ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. ஸ்னோ ஸ்டார்ம்ல வெளிய போய் எப்படி இருக்கு பார்க்கலாமா? ஐயா டிரைவர் ஜாலி. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸ்னோ ஸ்டார்ம் அப்போல்லாம் ஸ்னோ ரிமூவல் வெஹிக்கிள் அப்பப்போ ஸ்னோ கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த அப்பார்ட்மெண்ட்குள்ளே ஒரு லேக் இருக்குது, அதை பார்க்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். பாருங்க, இதான் லேக்கு. லேக் ஃப்ரீஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எதுவுமே தெரியலை. மேலேயும் ஸ்னோ கவர் பண்ணியிருக்கு. சரி, இப்போ நம்ம வெளியே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்னோனால ரோட் கொஞ்சம் பம்பியாக இருக்குது. மோஸ்ட்லி ஸ்னோ ஸ்டார்ம் அப்போ யாரும் டிரைவ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா ரோட்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். அதனால தான் இன்னைக்கு ஸ்கூலும் லீவ் விட்டுட்டாங்க. இங்கே ஒரு ஸ்னோ ரிமூவல் வெஹிக்கிள் போகுது. ரோட் சேஃப்டிக்காக அடிக்கடி ஸ்னோ கிளியர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஸ்னோஃபால் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். கொஞ்ச நேரம் ஸ்னோவில் விளையாடிட்டு போகலாம். ஸ்னோல விளையாடலாம்னு சொன்னீங்களே, அதுக்கு தான் ஸ்டாப் பண்ணுறோம். ஸ்னோ இன்ஜெக்ட் பண்ணி பார்க்கலாமா வாங்க. ஸ்னோ இன்ஜெக்ட் பண்ணோம்னா ஒரு ஃபிளாட் ஆகும். இது படிச்சு என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். இந்த ஃப்ரெஷ்ஷான ஸ்டோல்ல ஸ்லைடிங் பண்ணா எப்படி இருக்கும் வாங்க ஸ்லைடிங் போகலாம். ஃப்ரெஷ் ஸ்னோவில் ஸ்லைடிங் பண்ண முடியுமான்னு போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்லைடிங் பண்ண முடியல. இப்போ நியூவாக ஸ்னோ அக்யூமுலேட் ஆகிருக்கு. வாங்க நம்ம இந்த ரூலரை வச்சு எவ்வளோ இன்ச்சஸ் ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். வரீங்க இங்கே
இப்போ வரைக்கும் 5 inches ரெக்கார்ட் ஆயிருக்கு. வெளியே -24 டிகிரி செல்சியஸ், அதனால ரொம்ப கோல்டாக இருந்தது. ரொம்ப நேரம் வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், see you all in a new video. Until then, this is Sarvesh signing off. This is Kanishka signing off.